ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபர்சானா கிராஃப்ட் ஐடியாஸ். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நம்ம ஸ்லைம் கூட இந்த லிப் பாம் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா, ஏன் கொஞ்ச நாள் வீடியோ போடலைன்னா எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் என்னால் இப்போ கூட வீடியோ போட முடியல. சரி, ஓகே, ரொம்ப டிலே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் காமிச்சிட்டேன்ல, இந்த லிப் பாம் தான் ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்லைம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹோம்மேடாக தான் ஸ்லைம் மேக் பண்ண அது கூட இந்த லிப் பாம் சேர்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு நான் 10 ரூபி ஃபெவிகமில் பாதி பாட்டில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா, இது கூட நம்ம வாட்டர் ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கு இன்னும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வாட்டர் பாட்டிலில் கொஞ்சோண்டு ஒரு இந்த மாதிரி ஒரு பாட்டில் கேப்பில் வாட்டர் ஆட் பண்ணுறேன். நான் ஒரு 3 கிட்ட நான் அதாவது இந்த மூடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மூடி ஆட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் இந்த பாட்டில் கேப்பில். ஸோ கரெக்டாக நான் 3 ஸ்பூன் வாட்டர் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மெயினாக என்னென்னா, நல்லா மிக்ஸ் பண்ணலாட்டி நம்மளுக்கு ஸ்லைம் வரப்போது ஒரு இடத்துல மட்டும் க்ரியேட் ஆகி நிற்கும். ஸோ மற்ற இடத்துலையே அந்த ஆக்டிவேட்டர் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி ஸ்லைம் மேக் பண்ண முடியும். ஸோ அதை நான் புரிகிற மாதிரி சொல்லிகிட்ருக்கேன், ஓகேவா? இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்கள்ல, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த லிப் பாம் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த லிப் பாம் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். ஸோ நம்ம இதான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா, நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஆக்டிவேட்டர் சேர்க்க போகிறோம். ஸோ நான் இது கூட கலர் ஆட் பண்ணல. நம்ம கலர் ஆட் பண்ணிட்டோன்னு பார்த்திங்கன்னா, லிப் பாமோட கலர் என்ன மாதிரி வருது அப்படின்னு தெரியாது. ஸோ லிப் பாமோட ரிசல்ட் நம்மளுக்கு தெரியணும். அதனால நான் கலர் ஆட் பண்ணலை. இப்போ நான் போராக்ஸ் ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஸ்லைம் கிட்டில் இருந்துச்சுல, அது நான் தனியாக ஒரு பாட்டிலில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ நான் ஸ்லைம் கிட்டில் தெர்மாக்கோல் பால் ஸ்லைம் மேக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நான் இப்போ என்ன கொஞ்சமும் வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஏன்னா நான் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம நிறைய வாட்டர் ஆட் பண்ணலாம். அதாவது இந்த மாதிரி போராக்ஸ் ஆக்டிவேட்டராக இருந்தால் மட்டும் நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாட்டர் நிறையவே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு ஸ்லைம் லேட்டாக வந்தாலும் நம்மளுக்கு நிறைய குவான்டிட்டி கிடைக்கும், நம்மள்ட்ட க்ளூ இல்லாத சப்போஸ். ஸோ நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மேக் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ நல்லா ஸ்லைம் க்ரியேட் ஆகுது அப்படியே தெரியும். ஸோ இப்போ நல்லா ஊற்றிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இதோட ஆக்டிவேட்டரே தேவைப்படாது. நான் கொஞ்சோண்டு தான் ஊற்றுவேன். அதோட எனக்கு ஸ்லைம் ரெடி ஆகிரும். பாருங்கள், நான் ஒரு மூடி ஊற்றுனது தான் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ண ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நம்மளோட ஸ்லைம் மிக்சிங் பவுல் தானே. நான் ஏன் இதில் செய்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு நான் ஸ்லைம் கிட் வாங்கினோன்னே எல்லா குட்டி குட்டி பவுல்ஸ்லாம் தூக்கி போட்டேன், ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வேணான்னு சொல்லி ஸ்லைம் கிட்லேயே மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் அப்படியே வச்சுருந்தேன். ஸோ இப்போ நம்ம ஸ்லைம் மேக் பண்ணிவிட்டு தனியாக இது சேர்க்க முடியாது. ஸோ அதனால் மிக்சிங் பவுலே எடுத்துகிட்டு இந்த மாதிரி இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும் தான். இப்போ பாருங்கள், நான் எனக்கு அவ்வளோ குவான்டிட்டி கிடச்சிருக்கு. ஸோ கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்கும் போது மிஸ்டேக் பண்ண அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு பவுல்லையெல்லாம் ஒட்டாமல் ஸ்பூன்லையெல்லாம் ஒட்டாமல் அப்படியே வந்துருச்சு. இப்போ நம்மளோட ஸ்லைம் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே தூக்கி நான் அந்த போராக்ஸ் வாட்டர் பாட்டிலுக்குள்ள அந்த ஆக்டிவேட்டர் ஊற்றி வச்சுருந்தால அதிலே ஊற்றிட்டேன். ஸோ இப்போ இதை கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விளையாண்டுக்கலாம். நம்ம விளையாண்டால் தான் அந்த ஸ்லைம் எப்படி இருக்குன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த லிப்பாக மிக்ஸ் பண்ண போது என்ன ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு பார்க்க முடியும், ஓகேவா? இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்னா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் நேரம் சவுண்ட் எஃபெக்ட் கேட்டுட்டு வாங்க.
சவுண்ட் எஃபெக்ட் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா வந்து விளையாடுறதுக்கும் செம்மையாக இருந்துச்சு, ப்ளே பண்ணுறதுக்கும் சூப்பராக இருந்துச்சு, நல்லா கிளியராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் சவுண்ட் எஃபெக்ட் வந்து கேட்டுட்டு வாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஸ்டிக்கியாக இருந்துச்சு, ரொம்ப ப்ளே பண்ணிகிட்டே இருந்தேன், அதனால ஸ்டிக்கினஸ் மட்டும் போகலை. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவேட்டர் போட்டு நான் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா வந்து ப்ளே பண்ணிக்கிறேன். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த லிப் பாம் வந்து ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ண போது இன்னும் ஒட்டாமல் இருக்கும். ஸோ நான் கொஞ்ச நாள் கழித்து லிப் பாம் மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா அது எப்படி இருக்குன்னு சொல்லி தனியாக அந்த ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் பார்த்திங்கன்னா பார்பி ஷோ இந்த கடை செட்டப் பண்ணியிருந்தோம்ல, நிறைய பேர் அந்த வீடியோ தான் போட சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஸோ நான் வந்து டைம் இருந்துச்சுன்னா போடுறேன், பட் நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி வச்சிட்டேன். கண்டிப்பாக நான் வந்து டைம் இருக்க போது அப்படியே உங்களுக்கு அந்த வீடியோவை மட்டும் ஷேர் பண்ணிடுறேன். ஏன்னா அது ரொம்ப லென்த்தான வீடியோ, கொஞ்சம் எடிட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் எடிட் பண்ணி முடிச்சுட்டு வாய்ஸ் கொடுத்து முடிச்சுட்டு அந்த கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேவா? இப்போ ஸ்லைம் வச்சு நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு விளாண்டுட்டேன். ஸோ போதும்னு சொல்லி நான் அப்படியே எல்லாத்தையும் அந்த பவுலில் போட்டுட்டு அந்த லிப் பாம் எடுத்து மிக்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம லிப் பாம் வந்து நிறைய மேக்கப் திங்ஸ் மிக்ஸ் பண்ணி காமிச்சப்போ அந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்காதவங்க நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தால் சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே அந்த லிப் பாம் எடுத்து நம்ம ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? நான் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஸ்லைம் சவுண்ட் எஃபெக்ட் எப்படியாவது உங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கஷ்டப்பட்டு எடுத்து வச்சுருக்கேன். சவுண்ட் எஃபெக்ட் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்லைம் அப்படி வச்சுட்டு நம்ம லிப் பாம் மிக்ஸ் பண்ணலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த லிப் பாமை உடச்சி தான் வச்சுருந்தேன். ஸோ அப்படி எடுத்தோடனே அப்படியே வந்து வந்துடுச்சு. ஸோ கொஞ்சம் லிப் பாம் தான் மிக்ஸ் பண்ணுறோம், நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சுட்டோம் போல் ஸ்லைமு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு அப்படியே அந்த ஸ்லைம் கூட சேர்த்துட்டு அது வந்து கரையாமல் இருந்திருக்கு. ஸோ அது நல்லா அந்த மாதிரி ஸ்லைம் கூட சேர்த்து ஸ்மாஷ் பண்ணி விட்டேன். ஸோ கலர் பார்த்திங்கன்னா இப்படி ஆயிடுச்சு. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் நான் எடுத்து. ஸோ கலர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்து கை ஃபுல்லாக பிங்க் கலரில் ஆயிடுச்சு. அந்த லிப் பாம் வந்து மேஷ் பண்ணி விட போது செம்ம பிங்க் கலரில் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எனக்கு கலர் பிடிச்சிருந்துச்சு. ஒரு மாதிரி லிப் பாம்லாம் மிக்ஸ் பண்ணால் என்ன ஒரு பேட் ரிசல்ட்டு தான் வரும்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எப்போவும் போல தான் இருக்குது. ஸ்லைம் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் மாறிடுச்சுன்னா ஸ்லைம் நல்லா வந்து சாஃப்டாகிடுச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ நான் மேக் பண்ண போது கரெக்டான ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. ஸோ அந்த லிப் பாம் வந்து ஆட் பண்ண போது வேஸ்லின் எப்படி ஆட் பண்ணால் இருக்கும் ஒரு மாதிரி லைட்டாக வலுவலுன்னு, அதே மாதிரி தான் லிப் பாமும் இந்த மாதிரி ரிசல்ட்டு தான் கிடைக்கிது. ஸோ நல்லா தான் இருந்துச்சு, எந்த ஸ்லைம் வந்து கெட்டு போகவே இல்லை, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தினஸாக இருந்துச்சு, நல்லா ஸ்ட்ரெச்சியாக இருந்துச்சு. ஸோ என்னோடய கை ஃபுல்லாக பிங்க் ஆகிடுச்சு, அது கூட பரவாயில்ல. இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பாருங்கள், ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் சூப்பராக ஸ்லைம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக பார்க்க முடியும், ஸ்லைம் மேக் பண்ணிவிட்டு கலர் ஆட் பண்ணாமல். இந்த மாதிரி நம்ம அந்த லிப் பாமோட கலரே எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. நம்மளுக்கு ஏன் எல்லா ஸ்லைமும் மிக்ஸ் பண்ணால் பிங்க் கலரில் தானே ஆகும்,
ஏன் இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் ஆகுதுன்னா அதுக்குள்ளே ரீசன் பார்த்திங்கன்னா நம்ம மேக் பண்ணது எல்லோ கலரில் உள்ள ஃபெவிகம். ஸோ நம்ம கிளியர் க்ளூவில் கூட மேக் பண்ணியிருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஸ்லைம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம எல்லோ கலர் ஃபெவிகமில் மேக் பண்ணனால தான் நம்மளுக்கு வந்து இந்த லிப் பாம் சேர்ந்த உடனே நம்மளுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் கிடச்சிருக்கும். ஸோ இந்த லிப் பாமோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஸ்மூத்தினஸாக ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே ஷாப்பில் வாங்கின ஸ்லைம் மாதிரியே இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் சரியாக மிக்ஸ் பண்ணாதனால கொஞ்சம் அந்த லிப் பாம்லாம் திட்டாக இருக்குது. அது வந்து நம்ம விளையாட சூப்பராக போயிடும். ஸோ இந்த ஸ்லைம் எத்தனை நாளைக்கு வரை வருது அப்படின்னு சொல்கிறேன். இந்த லிப் பாம் மிக்ஸ் பண்ண ஸ்லைமு ஸோ ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நல்லா ப்ரெஸ் பண்ணுறதுக்கும் சரி, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ வந்து எண்ட் ஆக போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை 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 பை.